வணக்கம் நண்பா, நான் உங்கள் மணிவேல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய சீலிங் ஃபேனில் எப்படி நம்ம சவுண்டு வந்துச்சு அப்படின்னா பேரிங் எப்படி சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுறோம், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பர் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வரக்கூடிய அந்த பெல் ஐக்கான் டச் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் சேரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம சீலிங் ஃபேனை பேரிங் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய பார்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதான் சீலிங் ஃபேனில் இருக்கக்கூடிய பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சீலிங் ஃபேனை பொறுத்த வரைக்கும் வயர்ஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கனெக்டர் கொடுத்துருப்பாங்க. இதை கனெக்டர், அதாவது 3 வயர்ஸ் அதாவது ஸ்டார்டிங் ஆயில் ரன்னிங் ஆயில் ஒரு காமன் பாயிண்ட் வயரை கனெக்ட் பண்ணுறதுக்கு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கெப்பாசிட்டர், அதாவது ஸ்டார்டிங் ஆயிலுக்கு சீரியஸாக பயன்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஒரு போல்ட்டு அண்ட் தென் ஒரு பியரிங் இருக்கும். அது 6202 6201. ஒரு சில சீலிங் ஃபேனில் 2 பேரிங் இருக்கும். ஒரு சில சீலிங் ஃபேனில் ஒரு பேரிங் தான் இருக்கும். அதேமாதிரி பேரிங் கப்பு, அதேமாதிரி பேரிங் கப்புக்கு போடக்கூடிய ஸ்க்ரூஸ், மேலே இருக்கக்கூடிய அந்த லீஃபுக்கு பயன்படுத்தக்கூடிய போல்ட் நட்ஸ், அதேமாதிரி ஸ்டேட்டார் மற்றும் ரோட்டார், அதேமாதிரி பேரிங்க்கு மேலே ஒரு ஸ்லீவ் மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி சீலிங் ஃபேனை எக்ஸ்டென்ஷன் ராடு பயன்படுத்தி நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். அந்த ஹைட்டை குறைச்சிக்க முடியும். இது பார்த்திங்கன்னா காயில், சீலிங் ஃபேனில் பயன்படுத்தக்கூடிய 2 காயில்ஸ், அதாவது ஒரு ஸ்டார்டிங் காயில் ஒரு ரன்னிங் காயில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம சப்ளை கனெக்ட் பண்ணுறது மூலியமாக தான் காயில் மேக்னெட்டிக் ஃபீல்டு க்ரியேட் ஆகி அது உள்ளே ரோட்டருக்கு இடையில் சுற்றக்கூடியதாக இருக்கும். எப்போயுமே இண்டக்ஷன் மோட்டரை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரலாக ரோட்டர் இருக்கும், அதை சுற்றி தான் ஸ்டேட்டர் இருக்கும். ஆனால் சீலிங் ஃபேனை பொறுத்த வரைக்கும் மட்டும் சென்டரில் ஸ்டேட்டர் இருக்கும், அதை சுற்றி தான் ரோட்டர் ரொட்டேட் ஆகக்கூடியதாக இருக்கும். இப்போ சீலிங் ஃபேனில் ஒரு இதில் ஒரு பியரிங் கொடுத்துருக்காங்க, அது 6202. அதேமாதிரி பாட்டம் சைடில் புஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம ஒரே ஒரு பியரிங் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதுமானது. அதாவது சவுண்டு வந்துச்சு அப்படின்னா, அல்லது நீங்கள் புதுசாக பியரிங் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதான் அந்த சீலிங் ஃபேனில் இருக்கக்கூடிய ரோட்டர் கடையில் பார்த்திங்கன்னா அந்த பியரிங் கப்பு அடியில் கொடுத்துருக்காங்க. இந்த கப்பை நம்ம ரிமூவ் பண்ண தேவையில்லை. ஸோ அதனால் அதை அப்படியே வச்சுருவோம். ஃபஸ்ட்டு நம்ம பியரிங் சவுண்டு வர்றதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா, ஒன்று க்ரீஸ் அதிகமாக இருக்காது. ஸோ அதனால் நம்ம பியரிங்கில் இருக்கக்கூடிய க்ரீஸை டீசலை யூஸ் படுத்தி நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிட்டு நம்ம நல்லா சுற்றி பாருங்கள். சுற்றி பார்த்திங்கன்னா அப்படின்னா பியரிங் நல்லா ரன் ஆச்சு அப்படின்னா நம்ம பழைய பெரிய போட்டுக்கலாம், அல்லது நம்ம புதுசாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 150லேருந்து 120க்குள்ளே தான் பியரிங்கோட ரேஞ்ச் காஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் நம்ம புதுசே வாங்கி போட்டுக்கலாம். பியரிங்கை க்ளீன் பண்ணிட்டு நம்ம அதில் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா க்ரீஸ் அதிகமாக அப்ளை பண்ணாமல் கொஞ்சம் மீடியமாக அப்ளை பண்ணுறது மூலிமா லூப்ரிகேஷன் சர்க்குலேஷன் ஆகிறப்போ நம்ம பியரிங்கில் இருக்கக்கூடிய அந்த பால்ஸ் தேயாமல் இருக்கும். இப்போ நம்ம பியரிங் க்ரீஸ் அப்ளை பண்ணியாச்சு. அதை இருக்கக்கூடிய சீலிங் ஃபேனில் இருக்கக்கூடிய அந்த கப்பில் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி கப்லேயும் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பியரிங் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். நான் பியரிங்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே நம்ம ரோட்டர் காயில், அதாவது ஸ்டேட்டர் காயில் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸ்டேட்டர் காயில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, ஸ்டேட்டர் காயிலும் ரோட்டர் காயிலும் இடையில ஏதாவது டச் ஆகுது அப்படிங்கிறது ஸ்டக் ஆகுதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டக் ஆகுது அப்படின்னா நம்ம பியரிங் அலைன்மெண்ட் சரியாக இருக்கிறத பார்த்துக்குங்க. அப்போ தான் ஈஸியாக ரன் ஆகக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம பியரிங்கோட கப்பை ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். கப்பை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு ஸ்க்ரூ பயன்படுத்தி பியரிங்கை நல்லா டைட் பண்ணி வச்சுக்கோம். அதாவது பியரிங்கோட டாப் சைட் கவரை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஃபேன் ஈஸியாக ரன் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த புஷ்ஷுக்கு ரோட்டர், அதாவது ஸ்டேட்டர் கையில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக கரெக்டாக அலைன்மெண்ட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ஸ்டேட்டர் மற்றும் ரோட்டர் கையில் இடையே இருக்கக்கூடிய அந்த போல்ட் நட்டை
போட்டு டைட் பண்ணிட்டு நம்ம வந்து லீஃபை வந்து கனெக்ட் பண்ணுறது தான். 3 ஸ்க்ரூ வந்து போட்டாச்சு. இதுக்கு மேலே அந்த 3 ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிக்குவோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து எப்படி வந்து நம்ம வந்து சீலிங் ஃபேனுக்கு வந்து லைன் கனெக்ஷன் வந்து பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு லைன் கனெக்ஷன் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்து தெரிஞ்சுக்காங்க. இப்போ நான் வந்து சீலிங் ஃபேனுக்கு லைன் கனெக்ஷன் எல்லாமே வந்து கொடுத்தாச்சு. வந்து சீலிங் ஃபேன் வந்து எந்த ஒரு சவுண்டும் இல்லாமல் வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. சீலிங் ஃபேன் ஈஸியாக வந்து அசம்பிள் பண்ணிடலாம். புதுசு வந்து நம்ம வந்து சீலிங் ஃபேன் வந்து வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து லீஃப் மட்டும் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஆனால் பழைய சீலிங் ஃபேனை வந்து ரன் பண்ணும்போது நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வந்து கரெக்டாக வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணணும். அதே சமயம் அதுக்கு வந்து வார்னிஷ் வந்து அப்ளை பண்ணணும். அவ்வளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னு நினைச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுற ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணிவேல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல். கீப் சப்போர்ட்டிங் மீ. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் என்கரேஜ்